மத்திய லீலை பெருசு மாதாஜி. ஆமா, மத்திய லீலை ஒவ்வொரு சாப்டருமே 250 ஸ்லோகாஸ் இருக்கு மாதாஜி. அதுல 20 இருக்கு மாதாஜி. அந்திய லீலையிலயும் 20 சாப்டர் இருக்கு. மத்திய லீலை பெருசு மாதாஜி. ஆமா, மத்திய லீலை ஒவ்வொரு சாப்டருமே 250. ஹரே கிருஷ்ணா. பேஜ் வந்து 813 மாதாஜி. சித்ரலேக் மாதாஜி 813. 13 தானே? நான் 37 85வது சாப்டர் மாதாஜி. 84 மாதாஜி. 5 மாதாஜி. 85 correct. 85 வசுதேவருக்கு ஆன்மீக அறிவுரையில அதுல அதுதான் 2 சொல்றாங்க மாதாஜி, அதுதான் சொல்றாங்க. 85ல தான் சொல்றாங்க. கடைசியில 8813 பேஜ். ஸோ வசுதேவர் வந்து மேலும் மேலும் பேசுறதை தான் நம்ம படிக்க போறோம். நானும் அவங்க பென்சில் தான் அடாட வச்சிருக்கேன். எஸ் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. யார் இப்ப வாசிக்க போறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வெகு நாட்களாக இந்த உடலே நான் என எண்ணி இருந்தேன். முழுமுதற் கடவுளான உம்மை என் மகன் என கருதினேன். அன்பார்ந்த பகவானே, கம்சனின் சிறைச்சாலையில் நீர் தோன்றிய கணத்தில் நீர் முழுமுதற் கடவுள் என்பதும் தர்மத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அழிப்பதற்காக அவதரித்துள்ளீர் என்பதும் எனக்கு அறிவிக்கப்பட்டது. நீர் பிறவி இல்லாதவராயினும் ஒவ்வொரு யுகத்திலும் உமது நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அவதரிக்கிறீர். ஆகாயத்தில் பல வடிவங்கள் தோன்றி மறைவது போல் நீரும் பல நித்திய வடிவங்களில் தோன்றி மறைகிறீர். உமது லீலைகளையும் உமது தோற்றம் மறைவு பற்றிய ரகசியத்தையும் அறிய வல்லவர் யார்?
உமது மகோன்னதத்தில் புகழ் பாடுவதென்றே எங்கள் கடமை. வசுதேவர் தன் தெய்வீக குமாரர்களான கிருஷ்ணர் மற்றும் பலராமரிடம் இவ்வாறு உரையாடிய போது அவர்கள் புன்னகை புரிந்தார்கள். அவர்கள் தங்கள் பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவர்கள். வசுதேவனின் பாராட்டுக்களை புன்னகையுடனும் அன்புடனும் ஏற்றுக்கொண்டார்கள். வசுதேவர் எதை எந்த பேஜ்ல படிச்சிட்டு இருக்கீங்க நீங்க? மத்தஜி அந்த 814 வந்துட்டாங்க. 813ல இருந்து 814 வந்துட்டாங்க. ஓகே ஓகே ஓகே. நீங்க தான் மாதாஜி. கலாவதி மாதாஜி எத்தனாவது சாப்டர்? 85 மாதாஜி. 814 பக்கம் போயிருக்காங்க. நான் 13ல உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் 85 முதல்ல இருந்து 13ல கடைசியா ஆரம்பிச்சாங்க. கடைசி பேராகிராஃப்ல இருந்து ஆரம்பிச்சாங்க. எது படிக்கட்டு மாதாஜி? இப்ப கரெக்டா படிங்க. 813 பேஜ்ல போங்க. வசுதேவர் மேலும் கூறினார் அந்த பேராகிராஃப்ல இருந்து படிங்க. சரிங்களா? ஓகே மாதாஜி. வசுதேவர் மேலும் கூறினார், அன்பார்ந்த பகவானே, கட்டுண்ட ஆத்மா இத்தனை குறைகளுக்குட்பட்டிருந்தாலும் ஒருவன் பக்தி தொண்டு முறையுடன் தொடர்பு கொள்ள நேர்ந்தால் அவன் நாகரீகம் அடைந்த மனித உடலையும் வளம் பெற்ற உணர்வதையும் அடைந்து பக்தி தொண்டில் மேலும் முன்னேற்றம் காண்பதற்கான தகுதியை பெறுகிறான். என்றாலும் பெரும்பாலும் மக்கள் மாயையின் வசப்பட்டு மனித வாழ்வு பெற்றதனால் ஆகிய பயனை அடையாமல் போகிறார்கள். அவர்கள் நிரந்தர முக்தி பெறுவதற்கான வாய்ப்பை தவறவிட்டு பல்லாயிரம் பிறவிகளுக்கு பின் கண்ட முன்னேற்றத்தை அனாவசியமாக கெடுத்துக் கொள்கிறார்கள். உடல் ரீதியிலான மனித வாழ்வில் பொய் தன்னுணர்வு காரணமாக ஒருவன் தன் உடலினின்று பிறப்பதனிடம் பற்றுதல் கொள்கிறான். கட்டுண்ட வாழ்வில் இருப்பவர்கள் பொய்யான உறவுகளிலும் பொய்யான பாசங்களிலும் அகப்பட்டு கொள்கிறார்கள். ஜட பிணைப்பெனும் பொய் தோற்றத்தின் பிடியில் உலகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இருவரும் என் மக்கள் இல்லை என்பதை நான் அறிவேன். நீங்கள் பிரதான மற்றும் புருஷ என்று அறியப்படும் ஆதி தலைவரும் மூதாதையுமான முழுமுதற் கடவுள். ஆனால் இந்த உலகில் அனாவசியமாக படைபலத்தை பெருக்கி வரும் சத்திரிய அரசர்களை கொன்று பூமி பாரத்தை குறைப்பதற்காக நீர் தோன்றியிருக்கிறீர். இதை நீர் எனக்கு முன்பே கூறியிருந்தீர். அன்பான பகவானே, நீர் சரணடைந்துள்ள ஆத்மாவின் புகலிடம், ஏழை பங்காளன். எனவே உமது பாத கமலங்களில் நான் சரணடைகின்றேன். அதுவே ஜட இருப்பினும் சிக்கலிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழி. வெகு நாட்களாக இந்த உடலை நான் என எண்ணியிருந்தேன். முழுமுதற் கடவுளான உம்மை என் மகனென கருதினேன். அன்பார்ந்த பகவானே, கம்சனின் சிறைச்சாலையில் நீர் தோன்றிய கணத்தில் நீர் முழுமுதற் கடவுள் என்பதும் தர்மத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அழிப்பதற்காக அவதரித்துள்ளீர் என்பதும் எனக்கு அறிவிக்கப்பட்டது. நீர் பிறவி இல்லாதவராயினும் ஒவ்வொரு யுகத்திலும் உமது நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அவதரிக்கிறீர். ஆகாயத்தில் பல வடிவங்கள் தோன்றி மறைவது போல் நீரும் பல நித்திய வடிவங்களில் தோன்றி மறைகிறீர். உமது லீலைகளையும் உமது தோற்றம் மறைவு பற்றிய ரகசியத்தையும் அறிய வல்லவர் யார்? உமது மகோன்னதத்தின் புகழ் பாடுவது ஒன்றே எங்கள் கடமை. வசுதேவர் தன் தெய்வீக குமாரர்களான கிருஷ்ணர் மற்றும் பலராமரிடம் இவ்வாறு உரையாடிய போது அவர்கள் புன்னகை புரிந்தார்கள். அவர்கள் தங்கள் பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவர்கள். வசுதேவரின் பாராட்டுகளை புன்னகையுடனும் அன்புடனும் ஏற்றுக்கொண்டார்கள். வசுதேவர் கூறியதை ஆமோதிக்கும் வகையில் கிருஷ்ணர் கூறினார், அன்புள்ள தந்தையே, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் உங்களின் குமாரர்களே. எங்களை பற்றி நீங்கள் கூறியதில் ஆன்மீக அறிவு பற்றிய உயர் தத்துவம் அடங்கியுள்ளது. அதை நான் முற்றிலும் ஏற்றுக்கொள்கிறேன். கிருஷ்ணரையும் பலராமரையும் வசுதேவர் தன் மகன்களாக கருதியது வாழ்வு பற்றிய பக்குவ முறைப்படி முற்றிலும் சரியே. ஆனால் குருச்சேத்திரத்தில் கூடிய முனிவர்கள் பகவானை காரணங்களுக்கெல்லாம் காரணமானவர் என்று குறிப்பிட்டதை கிருஷ்ணன் மற்றும் பலராமரிடம் கொண்டிருந்த அன்பினால் வசுதேவர் மீண்டும் எடுத்துரைத்தார். வசுதேவருக்கும் தமக்கும் உண்டான தந்தை மகன் உறவிலிருந்து கிருஷ்ணர் பிழற விரும்பவில்லை. எனவே கிருஷ்ணர் தம் பதிலின் ஆரம்பத்திலேயே
தாம் என்றும் வசுதேவரின் மகன் என்பதையும் வசுதேவர் என்றும் தம் தந்தை என்பதையும் ஒப்புக்கொண்டு பேசினார். இதன் பின் கிருஷ்ணர் உயிர்வாளிகளின் ஆன்மீக நிலை பற்றி கூறினார். நான் என் சகோதரனான பலராமர் இந்த துவாராகாபுரி மற்றும் பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களாகிய எல்லோரும் நீர் விளக்கி கூறியபடியே உள்ளோம். என்றாலும் தன்மையில் நாம் எல்லோரும் ஒன்றாவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கவா? மாதாஜி நான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வசுதேவர் ஒரு மகா பாகவதரின் கண்ணோட்டத்தை பெற வேண்டுமென்று பகவான் கிருஷ்ணர் விரும்பினார். எல்லா உயிர்வாளிகளையும் முழுமுதற் கடவுளின் அம்சங்களாகவும் பகவான் எல்லா இதயங்களிலும் வீட்டு இருப்பதாகவும் முதல் தர பக்தன் காண்கிறான். உண்மையில் ஒவ்வொரு உயிர்வாளியும் ஆன்மீக இனப்பாடு உடையவன். ஆனால் ஜட விருப்போடு தொடர்பு ஏற்படுவதால் இயற்கையின் முக்குணங்களின் ஆதிக்கத்தில் அகப்படுகிறான். உடல் ரீதியான வாழ்வில் தன்னிலை இழந்த தனது உயிராத்மா முழுமுதற் கடவுளை போன்ற தன் தன்மையிலானது என்பதை மறந்துவிடுகிறான். ஜட உடல்களால் மூடப்பட்டிருப்பதன் காரணமாக ஒருவர் மற்றவரின்றி வேறுபட்டவர் என்று தவறாக காண்கிறார். உடல்களிடையே வேறுபாடுகள் காணப்படுவதால் ஜீவாத்மா தமக்கு வெவ்வேறாக தோன்றுகிறது. பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சிறந்த உதாரணத்தை பகவான் கிருஷ்ணர் பின்னர் கூறினார். ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண் ஆகிய பஞ்சபூதங்கள் ஜட உடலில் ஒவ்வொன்றிலும் காணப்படுகின்றன. இது மண்பாண்டத்துக்கும் மலைக்கும் பொருந்தும். மலை இந்த பஞ்சபூதங்களில் மாபெரும் கலவையாகும். ஒரு சிறிய மண்பாண்டத்திலும் இந்த பஞ்சபூதங்கள் உள்ளன, ஆனால் சிறிய அளவில் காணப்படுகின்றன. எனவே ஜட பொருட்கள் எல்லாம் பல்வேறு வடிவங்கள் அல்லது அளவுகளில் காணப்பட்டாலும் ஒரே அடிப்படை பொருட்களால் ஆனவை. அதுபோலவே பகவானாகிய கிருஷ்ணர் முதல் விஷ்ணு தத்துவம், கோடிக்கணக்கான விஷ்ணு வடிவங்கள் ஆகியவையும் பிரம்மதேவன் முதல் சிறு எறும்பு வரையிலான பல வடிவங்களை கொண்ட ஜீவராசிகளும் ஆன்மீக அடிப்படையில் ஒரே தன்மையை கொண்டவை. சில அளவில் பெரியவையாகும், சில சிறியவையாகவும் இருக்கலாம், ஆனால் தன்மையில் அவை ஒரே இயல்புடையவை. எனவே கிருஷ்ணராகிய முழுமுதற் கடவுள் ஜீவராசிகளில் முதன்மை ஆனவர் என்றும் அவற்றின் வாழ்வு தேவைகளை பூர்த்தி செய்து அவற்றை பாதுகாக்கிறார் என்றும் உபனிஷதங்கள் உறுதிபட கூறுகின்றன. இத்தத்துவத்தை உணர்பவன் பக்குவம் பெற்ற அறிவுடைய ஆகிறான். தத் வாம் அசி, நீ அதுவே என்று வேதம் கூறுவதற்கு பொருள் ஒவ்வொருவரும் கடவுள் என்பதல்ல, ஒவ்வொருவரும் தன்மையில் கடவுளின் இயல்பை கொண்டவர்கள் என்பது பொருள். ஆன்மீக வாழ்வு பற்றி தத்துவம் முழுவதையும் கிருஷ்ணர் சுருக்கமாக எடுத்து கூறியதை கேட்ட வசுதேவர் தன் மகனிடம் மிகவும் திருப்தியுற்று அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி அவரால் பேச முடியவில்லை. மௌனமாயிருந்தார். அப்போது கிருஷ்ணரின் அன்னையான தேவகி தன் கணவரின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாள். முன்பு கிருஷ்ணரும் பலராமரும் தம் குருவிடம் கொண்டிருந்த அன்பினால் குருவில் இறந்து போன குமாரர்கள் யமராஜனமிருந்து மீட்டு தந்ததாக தேவகி கேள்விப்பட்டிருந்தாள். அதனால் அவள் கம்சனால் கொல்லப்பட்ட தம் மகன்களை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தாள். அந்த எண்ணம் தோன்ற அவளுக்கு துக்கம் மேலிட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொரு பேரா? ஓகே மாதா. இறந்து போன தன் மகன்களை எண்ணி வருந்திய தேவகி கிருஷ்ணர் மற்றும் பலராமிடம் இவ்வாறு வேண்டிக் கொண்டாள். அன்பார்ந்த பலராமா, நீ எல்லோருக்கும் மகிழ்ச்சியும் வளமும் தருகிறாய் என்பது உன் பெயரிலிருந்தே தெரிகிறது. உனது வரம்பற்ற சக்தி எங்களின் மனங்களுக்கும் சொற்களுக்கும் அப்பாற்பட்டவென்று அன்பார்ந்த கிருஷ்ணா, நீ யோகீஸ்வரர். அது மட்டுமின்றி நீ பிரஜாபதி, பிரம்மன் மற்றும் அவரின் உதவியாளர்களுக்கு அதிகாரியும் மூல புருஷருமான நாராயணர் என்பதையும் நான் அறிவேன். நீ துஷ்டர்களை அழிப்பதற்காக அவதரிக்கின்றாய். அவர்கள் தம் மனங்களையும் அறிவையும் இழந்து நெறிதவறி ஆடம்பர வாழ்வை மேற்கொண்டு அகம்பாவத்துடன் வேத கோட்பாடுகளை அவமதித்து வருகிறார்கள். இத்தகைய அரசர்கள் கொன்று பூமி பாரத்தை குறைப்பதற்காக நீ பூமியில் தோன்றி இருக்கின்றாய். அன்பார்ந்த கிருஷ்ணா, பிரபஞ்சம் தோற்றத்திற்கு காரணமான பார்க்கடலில் பள்ளி கொண்டிருப்பவரும் படைப்பு முழுவதற்கும் வருமான மகாவிஷ்ணு உனது முழுமையான வியாகமம் என்பதையும் நான் அறிவேன். எனவே எவ்வித தயக்கமின்றி நான் உன்னிடம் தஞ்சமடைகிறேன். நீ உனது குருவான சாந்தி பனி
முனிவருக்கு வெகுமதி வழங்க விரும்பிய போது அவர் இறந்த தம் மகனை உயிர்ப்பித்து தரும்படி உன்னிடம் வேண்டிக் கொண்டார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவன் இறந்து வெகு காலமாயிருந்து நீயும் பலராமரும் அவனை யமராஜனிடமிருந்து மீட்டுக்கொண்டு வந்தீர்கள். இதிலிருந்து நீ யோகீஸ்வரன் என்பதையும் அறிய முடிகிறது. அதுபோன்று என் விருப்பத்தையும் பூர்த்தி செய்யும்படி உன்னை நான் வேண்டுகிறேன். அதாவது கம்சனால் கொல்லப்பட்ட என் குமாரர்களையும் நீர் உயிர்ப்பித்து தர வேண்டும் என்பது கேட்கிறேன். அப்போது என் மனம் சாந்தியடையும். அவர்களை ஒரு முறையாவது பார்த்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புஷ்பா மாதாஜி வாசிக்கும். புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்கிட்ட புக்கு இல்ல, நான் வேதா பேஸ்ல படிக்க முடியும் மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. பரவாயில்லையே சித்திரலேகா மாதாஜி. மாதாஜி வாசிக்கும். சித்திரலேகா. பலராம பகவானும் கிருஷ்ணரும் தம் தாய் இவ்வாறு பேசியதை கேட்டதும் தமது யோக மாயை உதவியை கழித்து கீழ்நிலை கிரக அமைப்பான சுதலத்தை நோக்கி புறப்பட்டார்கள். முன்பு வாமனாவதாரத்தின் போது அரக்க அரசனான பல்லி மகாராஜா தன் உடைமைகள் அனைத்தையும் தமக்கு அர்ப்பணித்ததால் அவனிடம் திருப்தி கொண்ட முழுமுதற் கடவுள் அவன் வாழவும் அரசாளவும் சுதலம் முழுவதையும் அவனுக்கு வழங்கியிருந்தார். பெரும் பக்தனான பலி மகாராஜா இப்போது பலராமரும் கிருஷ்ணரும் தன் நாட்டுக்கு வந்திருப்பதை அறிந்து ஆனந்த கடலில் மூழ்கினான். கிருஷ்ணரையும் பலராமரையும் கண்டதும் பலி மகாராஜாவும் அவன் குடும்பத்தினரும் எழுந்து நின்று பகவானின் தாமரை பாதங்களில் சிறந்தாழ்த்தி வழங்கினார்கள். பின்பு கிருஷ்ணரையும் பலராமரையும் சிறந்த ஆசனங்களில் அமரச் செய்து அவர்களின் தாமரை பாதங்களை கழுவிய நீரை தன் தலையிலும் தன் குடும்பத்தினரின் தலையிலும் தெளித்தான். கிருஷ்ணர் மற்றும் பலராமனின் பாதங்களை கழுவிய நீர் பிரம்மதேவரை போல் உயர்ந்த தேவர்களையும் புனிதப்படுத்த வல்லது. இதன்பின் பலி மகாராஜா வெளியுயர்ந்த ஆடை ஆபரணங்களையும் சந்தனம், தாம்பூலம், தீபங்கள் மற்றும் அமுத பானங்களையும் வரவழைத்து தன் குடும்ப சகிதம் கிருஷ்ணரையும் பலராமையும் முறைப்படி வணங்கி தன் செல்வங்களையும் உடலையும் பகவானின் பாத கமலங்களையும் சமர்ப்பித்து ஆனந்த மிகுதியால் பகவானின் பாதங்களை பற்றி மீண்டும் மீண்டும் தன் மார்பின் மேலும் சிரசின் மேலும் வைத்துக்கொண்டு பரமானந்தத்தை அனுபவித்தான். அதன்பின் அன்பின் மீதியால் அவன் கண்களில் நீர் பெருக்கொடுத்தோடியது. மயிர்கால்கள் குத்திட்டன. தழுதழுக்கும் குரலில் அவன் பகவானை நோக்கி பிரார்த்திக்கலானான். அன்பார்ந்த பலராமரே, நீர் ஆதி ஆனந்த தேவர். நீர் மகத்தானவராகையால் மனந்த தேவ சேஷரும் மற்றும் பரமான வடிவங்களும் முதலில் உம்மிடமிருந்தும் பகவானாகிய கிருஷ்ணரிடமிருந்தும் வெளிப்பட்டன. நீர் ஆதி புருஷனான கடவுள். உமது நித்திய வடிவம் ஆனந்தமயமானது, முழுமையான அறிவு நிரம்பியது. உலகம் முழுவதையும் படைத்தவர் நீர். ஞான யோகம் மற்றும் பக்தி யோகத்தை எடுத்துரைத்தவர் நீர். நீர் பரபிரம்மன், ஆதி புருஷன். இருவருக்கும் என் வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அன்பார்ந்த பிரபுக்களே, உங்களை நேரில் காணும் வாய்ப்பு கிடைப்பது உயிர்வாழிகளுக்கு மிகவும் அரிது. எனினும் பக்தரிடம் நீங்கள் கருணை காட்டும் போது அவர்களுக்கு அது எளிதாகிறது. அறியாமை மற்றும் தீவிர குணங்களின் பார்ப்பட்ட எங்களுக்கு தரிசனம் தர நீங்கள் உங்கள் காரணம் கடந்த கருணையின் காரணமாக இசைந்துள்ளீர்கள். அன்பார்ந்த பகவானே, நாங்கள் தைத்திய குலத்தை சேர்ந்தவர்கள், அரக்கர்கள், அரக்க இனத்தவர்களான கந்தர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள், சாரணர்கள், யட்சர்கள், ராட்சசர்கள், பிசாசுகள், ஆவிகள், பூதங்கள் ஆகியவர்கள் தம் இயல்பு காரணமாக உம்மை ஒழிபடவோ உமது பக்தர்களாகவோ இயலாதவர்கள். உம்மிடம் பக்தி செலுத்துவதற்கு பதிலாக பக்தி நெறிக்கு தடையாக விளங்குகிறார்கள். மாறாக முழுமுதற் கடவுளாக நீர் வேதங்களின் பிரதிநிதியாக மாசற்ற நற்குணத்தில் அமர்ந்திருக்கிறீர். உங்கள் நிலை எப்போதும் பரமானது. இக்காரணத்தினால் எங்களில் சிலர் தீவிர மற்றும் அறியாமை குணங்கள் படைத்தவர்களாக இருந்தாலும் உமது பாதார விந்தங்களில் தஞ்சம் புகுந்து உமது பக்தர்களாக மாறியுள்ளோம். எங்களில் சிலர் தூய பக்தர்களாகவும் சிலர் பக்தியின் மூலம் ஏதாவது லாபம் பெறும் நோக்கத்தடியுடையவராகவும் இருக்கிறோம். உமது காரணம் கடந்த கருணையினால் மட்டுமே அரக்கர்களாகிய நாங்கள் உம்மை நேரில் காண முடிகிறது. இந்த வாய்ப்பு தேவர்களுக்கு கூட கிடைப்பதில்லை. உமது யோக மாயையின் மூலம் நீர் எவ்வாறு செயல்படுகிறீர் என்பதை எவரும் அறியார். உமது உள்ளுரை சக்தியின் செயல்பாடுகளின் பரிமாணத்தை தேவர்களும் கணக்கிட இயலார். அதை நாங்கள் எவ்வாறு அறிய முடியும்? எனவே என் பணிவான பிரார்த்தனையை உன் முன் வைக்கிறேன். உம்மிடம் முற்றிலும் சரணடைந்துள்ள என்னிடம் அன்பாயிரும். பிறவிதோறும் நான் உமது பாத தாமரைகளை நினைத்திருக்க அருள் செய்வீராக. உமது பாத கமலங்களை நினைத்து நிறைந்த மன அமைதியுடன் தனியாக அங்குமிங்கும் பறந்து செல்லும் பரம அம்சங்களைப் போல் நானும் தரித்திருக்க வேண்டும் என்பதே என் பேரவா. நான் யாருடனாவது இணைந்திருக்க வேண்டுமானால் அவர்கள் உமது புனித பக்தர்களாக இருக்க வேண்டுமல்லாது வேறு யாராகவும் இருக்கலாகாதே. ஏனெனில் உமது தூய பக்தர்கள் எப்போதும் உயிர்வாழிகளின் நலனை வேண்டுபவர்கள். அன்பார்ந்த பகவானே, நீர் உலகம் முழுவதையும் ஆள்பவர், இயக்குபவர். எனவே என்னை உமது சேவையில் ஈடுபடுத்தி
நான் ஜட மாசுக்களிலிருந்து விடுபட உதவுவீராக. அதன் மூலம் நான் புனிதம் பெறுவேன். அன்புடன் ஒருமுக்கு தொண்டு செய்பவன் வேதங்கள் பணித்துள்ள நியமங்களிலிருந்து விடுபடுகிறான். பரமஹம்சம் எனும் அன்னப்பறவை நீரிலிருந்து பாலை பிரித்து உண்ணவல்லதென்று கூறப்படுகிறது. நீர்ப்பகுதியை நீக்கிவிட்டு பாலை மட்டும் அது அருந்தக்கூடியது. அதுபோலவே ஜட உலகிலிருந்து ஆன்மீக பொதியை மட்டும் கிரகிக்கக்கூடியவன் ஜட உலகை அல்லாமல் ஆன்மீக உலகை சார்ந்து தனித்திருப்பவன் பரமஹம்சத்தை போன்றவன். அவன் பரமஹம்சர் என்று அழைக்கப்படுகிறான். பரமஹம்சர் நிலை அடைப்பவன் வேதங்கள் வகுத்துள்ள நியம நெறிகளுக்கு அப்பாற்பட்டவன். அவன் புனித பக்தர்களுடன் மட்டும் இணைந்திருக்கிறான். ஜட நிலையுள்ளவர்களோடு இணைவதை தவிர்க்கிறான். ஜட நிலையில் உள்ளவர்கள் பரமஹம்சர்களின் உயர்வை அறிய மாட்டார்கள். ஆன்மீகத்தில் முன்னேறிக்கும் பாக்கியத்தை பெற்றிருப்பவர்கள் பரமஹம்சர்களின் பாத கமலங்கள் தஞ்சம் புகுந்து மனித பிரிவை பயனை அடைகிறார்கள். பலி மகாராஜனின் பிரார்த்தனைகளை கேட்ட பகவான் கிருஷ்ணர் பின்வாறு கூறினார். அரக்கர்களின் அரசரே, சிவம்புவ மனு யுகத்தில் மரிசி என்றழைக்கப்பட்ட பிரஜாபதிக்கு அவரின் மனைவியாக ஊர்ணா என்பவள் மூலம் 6 குமாரர்கள் பிறந்தார்கள். அவர்கள் அனைவரும் தேவர்கள். ஒரு காலத்தில் பிரம்மதேவன் மரிசியின் மகளின் அழகால் கவரப்பட்டு காம இச்சையுடன் அவளை பின்தொடர்ந்தான். மரிசியின் மகன்களாக 6 தேவர்களும் பிரம்மதேவனின் செய்கையை கண்டு வெறுப்புற்றார்கள். இவ்வாறு பிரம்மனை கண்டித்ததற்காக அவர்கள் ஹிரண்யகசிபு என்ற அரக்கனின் குமாரர்களாக பிறக்க நேரிட்டது. ஹிரண்யகசிபின் இந்த 6 குமாரர்கள் பின்னர் தேவகியின் கற்பத்தில் பிறந்தவர்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் பிறந்தவுடன் கம்சனால் கொல்லப்பட்டார்கள். அன்பார்ந்த அரக்கராஜரே, இந்த 6 குமாரர்களையும் மீண்டும் காண தேவகி ஆவல் கொண்டிருக்கிறாள். கம்சனின் கைகளில் அவர்கள் அகால மரணமடைந்ததால் அவள் மிகவும் துன்புற்றிருக்கிறாள். அவர்கள் அறுவருடன் உன்னுடன் வசித்து வருகிறாள் என்பதை நான் அறிவேன். அன்னை தேவகியின் திருப்திக்காக அவர்களை என்னுடன் அழைத்து செல்ல தீர்மானித்திருக்கிறேன். என் அன்னையை கண்டதும் இந்த 6 கட்டுண்ட ஆத்மாக்களும் முற்றி பெற்று அவர்களுக்குரிய கிரகத்துக்கு செல்வார்கள். இந்த அறுவர்களின் பெயர்கள் ஸ்மரன், உத்கீதன், பரிஷ்வாங்கன், பதங்கன், சப்ரபிரதன், கிருணி. இவர்கள் மீண்டும் தேவ நிலையை பெறுவார்கள். கிருஷ்ணர் தம் பேச்சை முடித்துக் கொண்டதும் அவரின் நோக்கத்தை உணர்ந்த பலி மகாராஜா அவரை வணங்கினான். பின்னர் கிருஷ்ணரும் பலராமரும் அந்த 6 கட்டுண்ட ஆத்மாக்களையும் அழைத்து கொண்டு துவாரகைக்கு வந்து அன்னை தேவகியின் முன்னிலையில் அவர்களை 6 சிசுக்களாக சமர்ப்பித்தார்கள். சிசுக்களை கண்டதும் அன்னை தேவகி பேருவமை அடைந்தாள். அவளின் உள்ளத்தில் புத்திர பாசம் மிகுந்ததால் மார்பில் பால் சுரந்து பெரியது. மகிழ்ச்சியுடன் அவள் குழந்தைகளை பாலூட்டினாள். அவைகளை மடிமீது எடுத்துக்கொண்டு மீண்டும் உச்சி முகர்ந்து என் மக்கள் எனக்கு கிடைத்து விட்டார்கள் என்று எண்ணினாள். அது சமயம் அவள் விஷ்ணுவின் சக்தியின் ஆதிக்கத்தால் தன்னை மறந்து தாயின் பேரன்புடன் எழுந்து தன் மக்களை மீண்டும் பெற மகிழ்ச்சியில் மூழ்கி போனாள். தேவகின் மார்பில் சுரந்த பால் பரமாமிர்தம் ஆகும். ஏனெனில் அதே பாலை கிருஷ்ணர் அருந்திருக்கிறார். ஆதலால் பகவான் கிருஷ்ணர் பாலருந்தி அதே மார்பில் பாலருந்தி 6 குழந்தைகளும் உடனடியாக பரஞானம் அடைய பெற்றவர்களாக பகவான் கிருஷ்ணர் பலராமன் மற்றும் தன் தந்தையும் அன்னையுமாக வசுதேவர் தேவகி ஆகியோர்களை வணங்கினார்கள். அதன் பின்னர் அவர்கள் தமக்குரிய உயர் கிரகங்களை சென்றடைந்தார்கள். தம் இறந்த குழந்தைகளை திரும்ப பெற்று அவர்கள் வானுலகம் திரும்பியதை கண்டு தேவகி ஆச்சரியமடைந்து ஸ்தம்பித்து நின்றார். என்றாலும் பகவான் கிருஷ்ணரின் நிலையை நினைவு கூர்ந்து அவரின் எண்ணற்கரிய சக்திகளால் எதுவும் நடக்கக்கூடும் என்பதை அறிந்து சுயநிலைக்கு திரும்பினாள். பகவானின் சக்திகள் எண்ணதற்கரியவை, வரம்பற்றவை என்பதை ஒப்புக்கொள்ளாமல் பகவான் கிருஷ்ணர் பரமாத்மா என்பதை அறிய முடியாது. அவர் தம் எல்லையற்ற சக்திகளால் எல்லையற்ற நீதிகளையும் புரிகிறார். அவற்றை முழுவதுமாக வர்ணிப்பதோ எல்லாவற்றையும் அறிவதோ எவராலும் இயலாது. சௌனக ரிஷியின் தலைமையிலான நைமிசாரண்ய முனிவர்களின் முன்னிலையில் ஸ்ரீமத் பாகவதத்தை உரைத்த சூத கோஸ்மியானவர் இது பற்றி கூறியதாவது: மாமுனிவர்களே, பகவான் கிருஷ்ணரின் லீலைகள் அமரத்துவம் வாய்ந்தவை. அவை சாதாரண சரித்திர நிகழ்ச்சிகள் அல்ல. அவை எடுத்துரைக்கப்படுவதை கேட்பது புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளை நேரில் காண்பதற்கு ஒப்பானது. பகவானின் லீலைகள் உரைக்கப்படுவதை கேட்பவர்கள் ஜடவெறுப்பின் மாசுகளிலிருந்து உடனடியாக விடுபடுகிறார்கள். தூய பக்தர்கள் காதுகளில் அவை அமிர்தமாக ஒலிக்கின்றன. வியாசதேவரின் புகழ்மிக்க குமாரரான சுகதேவ கோஸ்வாமி அவற்றை விளக்கி கூறினார். அவற்றை கேட்பவர்களும் மற்றவர்களுக்கு உழைத்திருப்பவர்களும் கிருஷ்ண உணர்வை பெற்று மீண்டும் கடவுளிடம் சென்றவைக்கான தகுதியுடையவர்களாகிறார்கள். பக்தி வேதாந்த எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 85ஆம் அத்தியாயமான வசுதேவருக்கு ஆன்மீக அறிவுரை இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வண்டர்ஃபுல் ரீடிங். தேங்க்யூ. இப்ப நாம இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்கறதே தேவகியினுடைய
அதாவது இறந்து போன பிள்ளைகள் இல்லையா, அந்த 6 புதல்வர்களை வந்து தேவகி வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து வெளிப்படுத்துறாங்க இல்லையா. அதாவது ஒரு சண்டிபாணி முனி, அந்த கதை நமக்கு தெரியும் இல்லையா. சண்டிபாணி முனிவர் யாரு? ஆக்சுவலி கிருஷ்ணருடைய குரு இல்லையா. கிருஷ்ண பரமாத்மாவுடைய குல, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு சொல்லி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இல்லையா. ஸோ அவங்களுக்கு எல்லா வித்தைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்தவர் சண்டிபாணி முனி. அவருடைய மகனை என்ன பண்றாங்க, எங்க போறாங்க ஆக்சுவலா அந்த சண்டிபாணி முனிவருடைய மகன் யார் எடுத்துட்டு போறது? சங்கச்சூடன் இல்லையா. கரெக்டா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சங்கச்சூடன். ஸோ அதாவது கடலுக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க எடுத்துட்டு போயிட்டு மறைத்து விடுகிறார்கள் அந்த இடத்துல. ஸோ கிருஷ்ணர் வந்து அவருடைய குருகுலத்தை எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து குரு தட்சணை கொடுக்கணும். குருகுலம் எப்படி முடியும்னாக்கா குரு தட்சணை கொடுத்தாதான் நம்ம குருகுல வாழ்க்கையே முடிய மாதிரி. ஸோ அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து கிருஷ்ண பலராமர் கேட்குறாங்க யார்கிட்ட? அவருடைய குருவா இருக்கக்கூடிய சண்டிபாணி முனிவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்க எங்களுக்கு எல்லா வித்தைகளெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க, அதனால நாங்க குரு தட்சணை என்பது கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதனால குரு தட்சணை என்பது குரு என்ன கேட்கிறாரோ அதை தான் கொடுக்கணும். நமக்கு பிடிச்சது வந்து கொடுக்கறது வந்து தட்சணை கிடையாது. ஓகே, அது தவறு. ஸோ குருவுக்கு வந்து எப்பவுமே அவருக்கு பிடித்த செயல். இப்போ நம்ம பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்குமே இவர் யாரு? துரோணாச்சாரியார் வந்து வித்தைகளை எல்லாம் பயிற்சி கொடுத்தார் இல்லையா. ஸோ அந்த பயிற்சி செய்தப்போ கடைசியில குரு தட்சணை கேட்டார் இல்லையா. ஸோ அந்த குரு தட்சணை என்பது யார் வந்து அதுல வந்து நல்ல வல்லமை புரிந்தியவர் என்பதை நிரூபிக்கணும் இல்லையா. அவரை கொண்டு அவர் என்ன பண்றார்? துருபதன் மீது போர் தொடுத்து போய் அந்த ராஜ்யத்தின் மீது, ஏன்னா துருபதனும் துரோணாச்சாரியாருமே வந்து நண்பர்கள். ஆனா ஒரு காலகட்டத்துல வந்து வறுமையில இருந்த துரோணாச்சாரியாருக்கு வந்து துருபதன் வந்து தன்னுடைய அகங்காரத்தை வெளிப்படுத்தி அவரை அவமானப்படுத்தி வந்து அனுப்பிடுறார். அஸ்வத்தாமனுக்கு வந்து உணவு படைக்கிறதுக்கு கூட அப்ப அந்த காலகட்டத்துல அவருக்கு சூழ்நிலை வந்து குடும்ப சூழ்நிலை மிக மிக வறுமையில இருந்தது. அதற்காக வந்து அவர் வந்து நண்பர்கிட்ட உதவி கேட்கணும்னு வந்தப்போ அவர் வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த அந்த ஒரு பாவத்தை வந்து வெளிப்படுத்தினார், சத்திரிய பாவத்தை வெளிப்படுத்தினார். ஸோ அதை அந்த மன்னராக இருக்கக்கூடிய அவன் வந்து ஒரு பிராமணருக்கு வந்து கொடுக்க வேண்டிய கொடை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் இல்லையா. அதை தான் வேண்டி வந்தார். ஒரு பசு அது இருக்கக்கூடிய ஒரு இடம், அதுதான் வேண்டி வந்தார் துரோணாச்சாரியார். இவ்வளவு பெரிய பகைமை வந்து துருபதனுக்கும் மற்றும் வந்து துரோணாச்சாரியாருக்கும் ஏற்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா துரோணாச்சாரியாருடைய தந்தை இடத்துல இருந்துதான் வந்து 2 பேருமே வந்து பயிற்சியை வந்து பயின்றார்கள். இந்த போர்க்கலை எல்லாமே இருவருமே கற்றது. அது சிறு பிராயத்திலிருந்தே வந்து இருவருமே நண்பர்கள். ஸோ அந்த காலகட்டத்துல வந்து துருபதன் வந்து கேட்டதை கொடுக்காதனால நான் கண்டிப்பா வந்து உன்னுடைய நாட்டின் மீது படையெடுத்து வருவேன்ற அந்த ஒரு வைராக்கியத்தை வந்து அந்த இடத்துல வந்து வெளிப்படுத்திட்டு போயிடுறார். அதனால்தான் இந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்குமே இருவருக்குமே வந்து போர்கள் எல்லாமே நல்லா பயிற்சி செய்து கடைசியில வந்து அர்ஜுனரை அழைச்சிட்டு போய் அந்த நாட்டின் மீது படையெடுத்து இல்லையா. துருபதனும் வந்து அர்ஜுனரிடத்துல இருந்து தோற்று போய் இல்லையா. அதுக்கு பாதி தேசத்தை, துருபதனுடைய பாதி நாட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா யாருக்கு கொடுத்துருவாங்க? துரோணாச்சாரியாருக்கு கொடுத்துருவாங்க. அதற்கு வந்து அஸ்வத்தாமனை வந்து மன்னராக ஆக்கிடுவார் ஆக்சுவலி. ஓகே, ஸோ இதாவது இந்த இடத்துல என்னன்னா அந்த போரை வந்து போர்ல வெற்றி பெற்று கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து அதை தட்சணையா பெறுவார். யாரு? குரு தட்சணையா வந்து அர்ஜுனர் இடத்துல இருந்து பெறுவார் ஆக்சுவலி. ஓகே, அது ஒண்ணுதான் எனக்கு குரு தட்சணை, வேற எதுவும் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ துருபதன் மீது, ஏன்னா படையெடுத்து செல்ல வேண்டிய அவசியம் வந்து துருபதனால் அது அந்த பகை வந்து முன்னாடி இருந்திருக்கு இல்லையா. ஸோ அம்பா, அம்பிகா அண்ட் அம்பாலிகா, ஓகே, அந்த ஒரு பிரதேசத்துல இருந்து வந்தவங்க தான். ஸோ அப்ப அம்பா வந்து அவளை வந்து திருமணம் செய்து கொள்ள பீஷ்மர் வந்து 3 பேருமே அழைச்சிட்டு வந்ததுனால சுயம்பரத்துல இருந்து, ஸோ அவள் வந்து சால்வனை மணக்கணும்னு நினைச்சப்போ அவன் வந்து ஏற்றுக்கொள்ளாது போனதுனால பீஷ்மரையே மணந்தாகணும்னு போது அதுக்கப்புறம் பீஷ்மர் வந்து அவருடைய குருவோட வந்து சண்டை இல்லையா. பீஷ்மர் யார் சொன்னா கேட்பார் அப்படிங்கிறத கேட்டுட்ட பிறகு பரசுராமர் இடத்துல வந்து செல்கின்றார் அம்பை இல்லையா.
ஸோ அங்கே அம்பை அங்கே செல்லும் பொழுது பரசுராமர் இடத்துல ஸோ பீஷ்மர் வந்து தவறு இழைக்க மாட்டார் அப்படிங்கிறது வந்து குருவுக்கு திண்ணமான ஒரு நம்பிக்கை உண்டு. ஸோ அப்போ பீஷ்மர் அங்க போறார். அங்கே குருவுக்கும் சீடனுக்கும் மத்தியில வந்து போர் நிகழ்கின்றது. ஸோ பீஷ்மர் அதுல வந்து வெற்றி பெறுகிறார் ஆக்சுவலி. ஸோ அந்த அளவுக்கு பலம். அப்போ இவர் சொல்வார், என்னுடைய சிஷ்யன் வந்து தவறு எதுவும் செய்யவில்லை அப்படின்னு அவரு பரசுராமர் சொல்வார். அதன் பிறகு நான் என்னுடைய வாழ்க்கை இப்ப யார் அப்படிங்கிறது வந்து இவர் வந்து நான் பிரம்மச்சரியம் பூண்டிருக்கேன், அதனால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய வாக்கினால் வேறொரு காலகட்டத்துல நீ இன்னொரு பிறவி எடுக்கும் பொழுது அவன் அதாவது உன்னுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றுவான். ஸோ அவனை கொல்லணும்னு நினைச்ச அந்த இதை வந்து ஆசையை நிறைவேற்றுவான்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய வரத்தை வந்து பெற்று விடுகிறார். அவள் தான் சிகண்டினியாக வந்து பிறக்கிறது. ஸோ எங்க துருபத நாட்டுல இல்லையா. ஸோ அந்த இடத்துல வந்து தோற்று போனதுனால துருபதன் வந்து வேள்வியை செய்து அதன் பிறகு வந்து திருஷ்டத்யும்னன் மற்றும் வந்து திரௌபதியை வந்து வேள்வியிலிருந்து ஸ்வீகரிக்கிறார் இல்லையா. திரௌபதியை ஸ்வீகரிக்க அவனுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா சிகண்டினி பிறக்கும் பொழுதே வந்து பீஷ்மனை வதைக்கணும்ன்ற அந்த ஒரு இதோட தான் சொல்லிதான் வளர்த்திருப்பாங்களே. ஸோ அந்த ஒரு இதுல வந்து இந்த போர்ல வந்து அவளால வந்து பீஷ்மரை வதைக்க முடியவில்லை, தான் தோற்று போய்விட்டோம் அப்படிங்கிற ஒரு காரணம் குரு வம்சத்துலன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பகைமை என்பது அவங்க கிட்ட உண்டு. ஸோ இப்படி இந்த கதையில பார்க்கும்பொழுது குருனுடைய தட்சணை என்பது எங்கெல்லாம் போய் எப்படி வருதுன்னு பார்க்கணும். அப்ப சண்டிபாணி மொழி சொல்வார், உங்களால முடிஞ்ச குரு தட்சணை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா நீங்க என்னுடைய மகனை வந்து மீட்டு கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அதுக்கப்புறம் தான் அந்த சங்கச்சூடன் கிட்ட போயிட்டு அவனிடத்துல போர் புரிந்து அப்புறம் வந்து குருனுடைய மகன், அவன் பேர் என்ன எனக்கு ஞாபகம் வரல, எனக்கு டக்குன்னு ஸோ அந்த பேர் எனக்கு ஞாபகம் வரல. குருனுடைய மகனை மீட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க ஆக்சுவலி. ஸோ அது மாதிரி நீ வந்து என்னுடைய 6 பிள்ளைகள் அதை வந்து அதாவது பிறந்த உடனே கம்சனால வதைக்கப்பட்டு விட்டார்கள், அந்த 6 பேரையும் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தேவகி தாயார் வந்து கேட்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இங்கே வசுதேவர் வந்து பகவானுடைய அதாவது பொசிஷன் இல்லையா, அவருடைய நிலை, பலராமருடைய நிலை அப்படிங்கிறது வந்து பிரதானா மற்றும் வந்து அதாவது அந்த இடத்துல புருஷா என்பது பகவானுக்கு சொல்லப்படுறது, பிரதானா என்பது அதாவது பலராமருக்கு வந்து உரித்தானது. ஏன் பலராமருக்கு அந்த மாதிரி வந்தது அப்படின்னு பார்க்கும்போது பலராமர் யார் ஆக்சுவலி இல்லையா, பகவானுடைய ஆன்மீக ஆற்றல் தான் வந்து பலராமர் இல்லையா. பகவானுடைய ஆன்மீக ஆற்றல், ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. ஸோ அது எப்பவுமே வெளியில தெரியாது இல்லையா. ஸோ பிரதானா பிரகிருதி இந்த 2 வார்த்தைகளை நம்ம நிறைய இடங்கள்ல 3rd கேண்டால கூட நம்ம படிச்சிருக்கோம். ஸோ பிரதானா என்பது தோன்றாத நிலையில இருக்கக்கூடிய இந்த பிரகிருதி தான் வந்து பிரதானம். இதெல்லாம் நம்ம பாக்குறோமோ அது வந்து பிரகிருதி, கண்ணால காணக்கூடியது அனைத்துமே பிரகிருதி. ஆனா ஒரு வஸ்துக்குள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த உடல் எடுத்துக்கோம், இதுக்குள்ள பஞ்சமகாபூதங்கள் இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வஸ்துலையுமே வந்து பஞ்சமகாபூதங்கள் உண்டு இல்லையா. இப்போ ஒரு களிமண் பாத்திரம் செய்தாலும் அதுலயுமே வந்து பஞ்சமகாபூதங்கள் அடங்கி இருக்கிறது இல்லையா. மண் என்பது பூமிக்கு சொந்தமானது, அதுல நீரை கலந்துதான் வந்து செயல்படுத்துறாங்க இல்லையா. அதுக்கப்புறம் அதுக்குள்ள தொலைகள் உண்டு, அதுல காற்று புகறதுக்கான ஒரு இது இல்லையா. அடுத்து அதை வந்து நம்ம நெருப்பால வந்து எரிக்க வைக்கிறோம் இல்லையா. ஸோ இந்த ஒரு பஞ்சமகாபூதங்கள் எக்ஸாம்பிள் சொல்றேன் ஓகே. அதுல அந்த மனிதனுடைய அதாவது புத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் வகையான ரூபத்தை கொண்டு வர்றதுமே வந்து அந்த மனிதனுடைய மூளை இல்லையா. அதாவது ஒரு குயவன் செய்கின்றான் அந்த பாத்திரத்தை இல்லையா, மண் பாத்திரத்தை. ஸோ அது மாதிரி இந்த மண்ணுக்குள்ள இத்தனையுமே இருக்கு இல்லையா, செய்யாத ஒரு மண்ணுக்குள்ளயுமே இருக்கு, செய்யக்கூடிய ஒரு மண்ணுலையுமே எல்லாமே இருக்கு. ஸோ எது தோன்றாதது இருக்கோ இது பகவானுடைய டைரக்டான விரிவங்கம் தான் பலராம் இல்லையா. கிருஷ்ணா எக்ஸ்பான்ஸ்ட் பலராம் அப்படின்னு சொல்லிதான் நம்ம வந்து எதுல படிக்கிறோம், நம்ம கோலோக சாட்ல பாக்குறோம் நம்ம. ஸோ முதன்மையான விரிவங்கம் அப்படிங்கிறது வந்து அவருடைய அந்தரங்க சக்தியால் ஏற்படக்கூடிய விரிவங்கம், அனைத்து ஆன்மீக ஆற்றலால் பெறப்படக்கூடிய அந்த விரிவங்கம் தான் பலராமர். அதனால பகவான் வேறு பலராமர் வேறு கிடையாது. நமக்கு வந்து இறைவனுடைய கருணை பெறணும்னா பலராமருடைய கருணை நம்ம பெறணும். அதனால்தான் சைத்தன்ய மகாபிரபுடைய கருணை பெறணும்னா நம்ம நித்யானந்த பிரபுடைய கருணை நாம கண்டிப்பாக பெறணும் அப்படின்னு சொல்றதுக்கான காரணமே இதுதான் இல்லையா. இந்த ஆன்மீக ஆற்றல்ல 3 பண்புகள் உண்டு இல்லையா, சாந்தினி, சம்பித் அண்ட் ஹலாதினி இல்லையா.
அதாவது ஆனந்தம் மற்றும் ஞானம், இன்னொன்னு வாழ்வு இல்லையா, உணர்வு. இந்த மூன்றும் கலந்ததுதான் ஆன்மீக ஆற்றல் அப்படிங்கிறதுமே நம்ம படிக்கிறோம். சோ இந்த இடத்துல பிரதானா என்று சொல்லப்படுவது பலராமருக்கானது. ஏன்னா அவருடைய ஆற்றல் அவர் எங்கேயுமே வெளிப்படுத்துறது கிடையாது. ஆனா அவருடைய ஆற்றல் எல்லையற்றது. பகவானுடைய அந்தரங்க சக்தி எப்படி எல்லையற்றது இல்லையா, அதுவேதான் அந்த ரூபம் கொண்டு இருக்கக்கூடியதுதான் அந்த ஆற்றல் தான் பலராமர் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும். இதை யார் உணர்ந்து இங்க சொல்றார், வசுதேவர் சொல்றார், நீங்களாம் என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு நான் நினைக்கிற, அதாவது உடல் தளத்திலிருந்து நான் நோக்கிய காலம் போய் உண்மையிலேயே உங்களுடைய நீங்களே ஒரு சில காலகட்டங்கள் எப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காருனாக்கா, நீங்க இந்த கோவர்தன பூஜை பண்ணும்பொழுது கூட நம்ம இந்திரனுக்கான பூஜை தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை பகவான் சொன்னார். அதற்கான விளக்கத்தையுமே சொல்ல பொழுது அப்போ வசுதேவர் ஏற்றுக்கொண்டார. சாரி, வசுதேவர் கிடையாது, இவர் நந்தகோபர், கரெக்ட். ஸோ ஆனா இவங்க சாரி, நான் கன்ஃபியூஸ் ஆயிடுறேன், நந்தகோபர். ஸோ நந்த மகாராஜா எடுத்துக்கிறார். நந்த மகாராஜாவுக்கு கிருஷ்ணர் பரம்பொருள் என்பதை அவருக்கு அப்பதான் தெரிய வருமே. அதாவது ஆனா இத அவருடைய நண்பர் மூலியமா அவர் கேள்விப்பட்டிருக்கார். ஆனா ஒவ்வொரு செயல்களுமே லீலைகளுமே நிகழ்த்தும் பொழுது நந்தகோபர் ஒரு பேரானந்தம் இல்லையா. சோ மேலும் இந்த அளவுக்கு உயர்ந்த ஆளுமை தான் தன்னுடைய மகனாக இங்க இருக்கிறார் என்பதை நந்தகோபர் எப்பவுமே அறிந்தது கிடையாது. ஆனா தேவகிக்கும் வசுதேவருக்கும் கண்டிப்பாக தெரியும் இல்லையா. ஒவ்வொரு செயல்களுமே நிகழும் பொழுது, ஒவ்வொரு அசுரனை கொல்லும் பொழுதும், இந்த செய்திகள் எல்லாம் வெளிப்படும் பொழுதும், தன் கண்களின் முன்னாடியே கம்சனை வதைத்ததையும் நோக்கி இல்லையா, தேவகிக்கும் வசுதேவருக்குமே கிருஷ்ணனுடைய உண்மையான நிலை என்ன என்பது அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அவர்களே வேண்டி வரம் இருந்துதான் அவரை பெற்றார்கள் இல்லையா. இதை நான் அதாவது உடல் ரீதியில் உடல் தளத்திலிருந்து நோக்கும்பொழுது நான் நீங்க என்னுடைய மகன் என கருதினேன். ஆனால் நீர் அந்த முழுமுதற் கடவுள் என்பதை ரொம்ப அழகா உணர்ந்ததாக இந்த இடத்துல வசுதேவர் எடுத்துரைக்கிறார் இல்லையா. சோ இங்க இதுல ஒண்ணு என்னன்னா, அவருடைய லீலைகள் மகத்துவம் பெற்றது, பகவானுடைய லீலைகள் மகத்துவம் பெற்றது, அவருடைய செயல்கள் மகத்துவம் பெற்றது, எல்லாமே எல்லையற்றது, அளவிடவே முடியாது இல்லையா. இவ்வளவுதான் நம்ம டெபினிட்டா சொல்ல முடியாது. நம்ம பகவானை பற்றியான ஞானம் அந்த தேவான தேவர்களுக்கு கூட தெரியாது இல்லையா. யாராலுமே அவரை பற்றி முழுமையா புரிந்து கொள்ளவும் முடியாது. அதனால நம்ம புரிந்து கொள்றது இறைவனுடைய கிருபையாலும் மற்றும் குரு பரம்பரானுடைய கருணையால தான் நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். அதனால இதெல்லாம் உண்மையா இருக்குமா அப்படின்னு நம்ம, அதாவது இந்த பிரபஞ்ச தோற்றம், 14 லோகங்கள், மேல இருக்கக்கூடிய வைகுண்டங்கள் மற்றும் கோலோகம் இல்லையா, இதெல்லாம் எப்படி நான் நம்புறது இல்லையா. பகவானுடைய விரிவங்கங்கள், அதுக்கப்புறம் நேரடி விரிவங்கங்கள், அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்டைரக்ட் இல்லையா. ஸோ அந்த விரிவங்கங்கள், ஸோ அம்சங்களை கொண்ட பிறவிகள், அவர் எடுத்திருக்கக்கூடிய அவதாரங்கள், இதெல்லாமே நம்ம எப்படி நம்புறது அப்படின்லாம் நமக்கு தோணும் இல்லையா. ஆனா நம்ம முதல்ல இன்னைக்கு ஒன் ஆஃப் த கிளாஸஸ்ல கேட்டது சொல்றேன். ஒரு மதம் என்றால் தர்மம் இல்லையா, மதம் என்றாலே சரி தர்மம். அந்த தர்மம் என்ன சொல்றது நமக்குன்னா, இங்கே வாழக்கூடிய உயிர் வாழினுடைய கடமைகளை பற்றி சொல்றது. சோ ஒரு உயிர் வாழினுடைய முதன்மை கடமை என்னன்னா பக்தி தான் இல்லையா. அந்த பக்தி எவ்வாறு முன்னேற்றம் அடைகின்றது அப்படின்றது முதல்ல இறைவன் இருக்கின்றார் அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இல்லையா. எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்கணும். அதுல நம்பிக்கை நம்ம மேலும் மேலும் வளர்த்து கொண்டு போகும் பொழுது நாம் என்ன ஆகும்னாக்கா, அதை அதாவது நம்பிக்கை நமக்கு எடுத்துட்டு போகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், அதுக்கப்புறம் இரண்டாவது நம்பிக்கை, ஸ்ரத்தை நமக்கு ஏற்படும். அந்த ஸ்ரத்தையினால நாம் என்ன ஆகும்னாக்கா, அடுத்தது சரணாகதி என்னக்கூடிய நிலைக்கு நாம போவோம் இல்லையா. அதன் சரணாகதி எனக்கூடிய நிலைக்கு போகும் பொழுது நாம் என்ன ஆகும்னா, அடுத்து நாம தொண்டு ஆற்றுவதற்கு நாம நம்மள நாம தயார்படுத்திக்குவோம். அதன் பிறகுதான் இறைவன் மீது நாம அன்பு எனக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு நம்மளால செல்ல முடியும். இது படிப்படியா போகக்கூடிய ஒன்று. ஓகே. ஸோ ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல எவ்வளவு அழகா சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பாகவதத்துல எவ்வளவு பெரிய கருத்துக்கள் சொன்னாங்கன்னாக்கா, நம்மளுடைய இன்னும் நிறையவே பேசலாம். அப்ப இது வரைக்கும் நம்ம படிச்சுட்டே வந்திருக்கக்கூடிய கிளாஸ்ல எல்லாமே நம்ம படிச்சது எல்லாமே ஒரு டிராப் அளவு தான் அப்படிங்கறது எனக்கு தெரிய வருது.
ஸோ நம்ம இவ்வளவுதான் படிச்சிருக்குமா, ஒண்ணுமே இல்லையா அப்படிங்கிறது தோன்றது ஆக்சுவலி. ஆனா இவ்வளோ அழகான கருத்து. அவங்க வந்து இந்த ஜென்மாதஷ்யத அந்த ஸ்லோகம் வந்து எடுக்கும் பொழுது அந்த ஜென்மாதி அஷ்யத அந்த இதுல இருந்து அவங்க வந்து ரொம்ப அழகா சொன்னாங்க. ஸோ இப்படி போகும்போது நீங்க வந்து மதம், தர்மம், இந்த தர்மம் வந்து நமக்கு என்ன சொல்றது, நம்ம வாழ்க்கையில என்ன கடமையை சொல்றது, அந்த கடமை என்பது என்ன, இறை தொண்டு என்று சொல்லப்படுகிறது. அந்த இறை தொண்டு வந்து அது வந்து படிப்படியா முன்னேற்றம் எவ்வாறு அடையும்னாக்கா, முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, அதன் பிறகு அதன் மீது ஏற்படக்கூடிய நம்பிக்கையை வளர்த்துக்கிறது. அந்த நம்பிக்கையை வளர வளர நாம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம அடுத்தது வந்து அதாவது நம்மளுடைய சரணாகதி இல்லையா. ஸோ அந்த நம்பிக்கை வந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பக்குவத்திற்கு நம்ம எஸ் இது உணர ஆரம்பிக்கிறோம். அதன் பிறகு சரணாகதி. சரணாகதி வரும்போது என்ன ஆகும்னாக்கா, நாம தொண்டாற்றுதல்ல போய் நம்மள மூழ்கிய அதிலேயே நாம் இருந்துருவோம். ஸோ தொண்டு வந்து என்ன கொடுக்கும் நமக்கு வந்து கடைசியில வந்து இறைவன் மீது அன்பு கொள்ளக்கூடிய அந்த ஒரு மார்க்கத்தை கொடுக்கும். அதை தான் நாம இந்த பக்தர்களுடைய பாகவதம்ல வாசிக்கிறதே இதுதான். நம்ம பக்தர்கள் எவ்வாறு இறைவனை வந்து சேவிக்கிறாங்க, எந்தெந்த ரீதியில சேவிக்கிறாங்க, எப்படியெல்லாம் அவங்களுடைய உணர்வுகள் எடுத்துட்டு போறாங்க. ஸோ அப்படிங்கிறது வந்து அழகா அவ்வளவு செய்தாலும் கூட தாங்கள் செய்த செயல்கள் பக்தி தொண்டு வந்து எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்குள்ள எப்பவுமே இருந்துட்டே இருக்கு. அப்படின்னா இன்னும் நம்ம பக்தியில வந்து செயல்படணும்ன்ற அந்த உந்துதல் வந்து அவங்க கிட்ட எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. ஓகே, இன்னைக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து சித்திரலேகா மாதாஜி தான். சித்திரலேகா மாதாஜி ஒருவேளை இல்லைனாக்கா நான் இன்னைக்கு வந்து பார்த்துட்டு ஓகே யாரும் இல்லை அப்படின்னு நான் கிளம்பிட்டு இருப்பேன். ஆனா ஒருத்தர் இருந்தாங்க இல்லையா, பிரபுபாதர் சொல்லியிருக்கார். ஸோ யாரும் இல்லைனாலும் நீங்க கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செவத்துக்காவது நம்ம கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா. ஸோ ஐ வாஸ் வெரி கான்ஃபிடென்ட். ஓகே, சித்திரலேகா மாதாஜி இருக்காங்க, சரி ஓகே ஃபைன், நம்ம இன்னைக்கு கிருஷ்ணா புக் ரீடிங்கே வாசிக்கலாம். ஆனால் நான் அதாவது இன்னைக்கு கிளாஸ் இருக்குன்றது சொல்லாதது நானும் ஞாபகப்படுத்தாம போனது என்னுடைய தவறு தான் அப்படிங்கிறத நினைச்சிட்டு சரி ஓகே சித்திரலேகா மாதாஜி இருக்காங்கன்னு சொல்லிட்டு சார் அதுக்கப்புறம் ஐ திங்க் யாரும் அவங்க கால் பண்ணாங்கன்னு தெரியல. கலாவதி மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி, மணிமேகலை மாதாஜி எல்லாரும் ஒருத்தரா வந்தீங்க இல்லையா. இன்னைக்கு பகவான் வந்து உங்க எல்லாரோட அசோசியேஷன்ல இந்த 85வது அத்தியாயத்தை வந்து வாசிக்கும்படியான உத்தரவு நமக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா. ஒவ்வொரு ஜீவன்லயுமே பஞ்சமகாபூதங்கள் உண்டு, ஒவ்வொரு இதுலயுமே உண்டு இல்லையா. அதாவது வெற்றிடம் என்பது உண்டு, அதே மாதிரி நீர் என்பது உண்டு, அக்னி என்பது உண்டு இல்லையா. அடுத்து வந்து பூமியினுடைய தன்மை, அதாவது அதனுடைய ஸ்ட்ரக்சர் தான் பூமி. இப்போ வந்து ஒரு ஜீவன், அதாவது இங்க ஒரு செடி இருக்கு, இந்த செடி இருக்குன்னாக்கா இந்த செடியில இருக்கக்கூடிய இந்த இதுதான் வந்து பூமி அப்படின்னு சொல்றது. அப்படின்னா ஸ்திரத்தன்மை கொண்ட எந்த ஒரு இதுவுமே வந்து பூமி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இத்தனையுமே நம்ம வந்து ஒவ்வொரு இதுலயுமே நம்ம பார்க்கணும். அது வந்து நம்ம ஒவ்வொரு இதுலயுமே நம்ம பார்க்கும் பொழுது, அதாவது பிரம்மர் முதல் கொண்டு சிறிய எறும்பு வரை, ஸோ இப்படி எல்லாமே நம்ம வந்து ஒன்னொன்னா பார்க்கும் பொழுது இந்த புகழாரங்கள் எவ்வளவு அழகா சூட்டுறாரு இல்லையா. யாரு, வசுதேவர் ஆக்சுவலி இல்லையா. ஸோ இப்படிப்பட்ட கிருஷ்ணரையும் பலராமரையும் எல்லாமே வந்து அவர் புகழாரங்கள் சூட்டி அங்கே பக்கத்திலேயே உட்கார்ந்துருந்த அதாவது தாயாருமே இருக்காங்க இல்லையா, தேவகி தாயாருமே அந்த இடத்துல இருக்காங்க. குருஷேத்திரத்துல வந்து அவ்வளவு லீலைகளை பண்ணினார் இல்லையா. ஸோ பீஷ்ம பிதாமகருக்கு வந்து ஞானத்தை கொடுத்தார். அடுத்து வந்து துரோணாச்சாரியா, இவங்க 3 பேருமே வதைக்கிறது ரொம்ப கஷ்டம். பீஷ்மரை வதைக்கிறதும், துரோணாச்சாரியாரை வதைக்கிறதும், கர்ணனை வதைக்கிறதுமே மிக கடினமான செயல். ஸோ இன்னொன்னு கூட வந்து என்னக்கா, சல்லியன் இல்லையா. யார் அது சல்லியன்? யார் ஆக்சுவலி சகாதேவனுக்கும் மற்றும் வந்து நகுலனுக்கும் தாய்மாமர் இல்லையா. என்ன ஒரு ஸ்பெஷல் பவர்னா, அவரோட எதிரில நின்று போர் புரிகிறவங்க வந்து அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு வில் பவரோட போனாங்கனாக்கா, அதை விட அவங்களுக்கு பன்மடங்கு வந்து இந்த எதிரியோட பலம் எல்லாமே அவருக்கு போய் சேருமா. அதனாலதான் கடைசியில வந்து யார் அந்த மாதிரி அவரோட போர் பண்ணது ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு, மகாபாரதத்துல சொல்லுவாங்க தர்மசீலர் தான் போர் பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா யார் வதைச்சது? சகாதேவன் தான் நினைக்கிறேன். நகுலன சகாதேவன் யாரோ ஒருத்தர் வந்து நகுலன். சகாதேவன் அப்படின்னா சகுனிய வதைச்சது நினைக்கிறேன். இவங்க 2 பேரும் வந்து சூளுரைக்கிறது. சகுனிய வந்து ஒருத்தர், இந்த சல்லியனை வந்து ஒருத்தர் வந்து வதைக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அடுத்த ஒரு மாவீரன் யாருன்னாக்கா சல்லியன் தான். ஸோ அப்படி ஒரு மிச்சம் எல்லாமே ஒரு நார்மலான, இந்த பக்கம் மகாராஜர்கள் அந்த பக்கம் மகாராஜர்கள்.
சோ இவ்வளவு பெரிய வீரர்களை வந்து வதைக்கிறது அவ்வளவு சுலபமான விஷயமே கிடையாது. அதுக்கு பகவான் என்னெல்லாம் வந்து அவருடைய செயல்படும் தன்மைகள் இல்லையா, அவங்கள வந்து மரணத்தை ஸ்வீகரிக்கக்கூடிய பக்குவத்தையுமே கொண்டு வந்தார் அந்த போர்ல. இல்லைன்னா பீஷ்மரும் தன்னுடைய அவரும் வந்து அதை ஏத்துட்டு இருக்க மாட்டார். அவர் கடைசி வரைக்கும் போர் புரிஞ்சிருப்பார். பீஷ்மர் காண்டி மரணிக்கவில்லை என்றால் பாண்டவர்கள் வந்து இந்த இந்த போர்ல வந்து வெற்றி பெற்றிருக்கவும் மாட்டார்கள் இல்லையா. சோ இதெல்லாம் நாம படிச்சிருக்கோம் இங்கே. அது மாதிரி பகவானுடைய ஆற்றலை வந்து நம்ம வந்து கண்டிப்பா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. சோ அவர் இந்த பிரபஞ்சத்துல வந்து பக்தர்களை ரட்சிக்கிறதுக்கும் மற்றும் வந்து அதர்மத்தை அழிக்கிறதும், எப்படி மகாபாரத போரை நடத்தி வந்து அதர்மத்தை அழித்தாரோ இல்லையா, அதுக்கப்புறம் தர்மத்தை நிலைநிறுத்தினார், தர்மசீலரை வந்து அரசனாக்கினார், இந்த பிரபஞ்சத்தை ஆள வச்சார் இல்லையா, இத்தனையுமே செய்தார். இதெல்லாம் பகவான் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் தான் எல்லாமே நடந்தது. சோ இது வந்து பாண்டவர்களால் ஏற்படுத்திய போர் கிடையாது. இது பகவான் நினைச்சார், அதனால அது நிறைவேறியது அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, பஞ்சமகாபூதம். நெக்ஸ்ட் வந்து அன்னையினுடைய விருப்பத்தை கேட்கிறார் இல்லையா. இந்த மாதிரி வந்து சண்டிபாணி முனிவருடைய மகனை வந்து கொண்டு வந்ததுனால இங்க வந்து நீ யோகேஸ்வரன் எனக்கு நல்லாவே தெரியும், என்னுடைய 6 குமாரர்களை நீ வந்து எனக்கு ஒரு முறையாவது அவங்களுக்கு நீ காட்டணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து விண்ணப்பத்தை வந்து தாயார் வந்து வைக்கிறாங்க. தாயார் வச்ச பிறகு, தேவகி தாயார் வச்ச பிறகு அவங்களுமே நம்ம அத்தலை வித்தலை சுத்தலை, அந்த சுத்தலைன்றக்கூடிய அந்த கீழே இருக்கக்கூடிய 7 உலகங்கள் இருக்கு இல்லையா, அந்த சுத்தலைல தான் வந்து வாமன தேவர் வந்து வாயில் காத்துன்னு இருப்பார். அது வந்து பலி மகாராஜா இருக்கக்கூடிய இடம். ஓகே, அந்த இடத்துலதான் இந்த 6 பிள்ளைகள் வந்து சென்றிருக்கிறார்கள் என்பதை வந்து கிருஷ்ணர் வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கிறார் இல்லையா, அன்பார்ந்த பலராமரை இல்லையா. சோ இங்க பலி மகாராஜாவுடைய புகழாரங்களையும் பார்க்கணும் இல்லையா, அவங்க என்ன பிரார்த்தனைகள், எவ்வளவு அழகான பிரார்த்தனைகள் இல்லையா. அசுரர்கள் சாமானியமாக தேவர்களை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தேவர்களுக்கெல்லாம் தேவரா இருக்கக்கூடிய பகவானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவமும் அவங்களுக்கு இருக்காது. சோ ஏன்னா அந்த அசுர இயல்பு வந்து எப்பவுமே ஃபைட்டிங் நேச்சர் தான் இல்லையா. சோ எதிரில நிற்கக்கூடியவங்களோட அவங்களுடைய பௌருஷ், அவங்களுடைய ஆதிக்கத்தை நிறுத்தணும் தான் அவங்க நினைப்பாங்க. சோ இங்கே அசுர குலத்தில் தைத்திய குலத்தில் பிறந்திருந்தாலும் பலி மகாராஜ் வந்து என்ன பண்றார், பகவானை திருவடியில் எடுத்து தன்னுடைய மார்பின் மீது வைக்கும், தலைவின் மீது வைத்து அவ்வளவு ஆனந்த கூத்தாடுகிறார் இல்லையா. சோ அதை பேரானந்தமாக கருதுகிறார். அவரை நல்லபடியாக அதாவது அவர் வந்த போது ரிசீவ் பண்ணி இல்லையா, அவரை உபசரித்து இல்லையா, மேலும் அவர்களுக்கு பரிசெல்லாம் கொடுத்து கிருஷ்ண பலராமருக்கு. அதன் பிறகு கிருஷ்ணர் வந்து பேச ஆரம்பிக்கிறார் இல்லையா. அவர் வந்து அந்த 6 பேர் யார் யாருன்ற ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு இந்த இடத்துல இல்லையா. யார் யாருன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. இரண்ய கசுப்புக்கு இவங்க வந்து 6 குமாரர்களாக பிறந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு தேவையினுடைய கர்ப்பத்துலதான் இந்த 6 பேருமே பிறந்தாங்க. சோ இவங்க வந்து மேலுலகத்திற்கு செல்ல வேண்டியவங்க. இவங்க என்னுடைய தாயார் அவங்கள வந்து காண வேண்டும் என்று விழைகின்றார் இல்லையா. சோ அதனால அவர்களை எங்களோடு அனுப்பி வைங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணரும் பலராமரும் அங்க கிருஷ்ணர் தான் கேட்டுக்கிறார். சோ அதன் பிறகு பலி மகாராஜாவும் அவங்களோட அனுப்பி வைக்கிறார். சோ அவங்க வந்த பிறகு குழந்தைகளாக வந்தப்போ அந்த குழந்தை பருவத்துல அவங்கள வந்து கம்சன் வதைத்ததுனால அவங்க மனம் உடைஞ்சு போயிருந்த தேவகி அவங்களை பார்த்த உடனே அவங்களுடைய மார்பில் இருந்த பால் வந்து சுரந்ததாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து நாம இந்த காலத்துல கலியுகத்துல நம்ம சொன்னோம்னாக்கா கண்டிப்பா யாருமே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க இல்லையா. சோ தெய்வீகமான சூழ்நிலையில நடக்கக்கூடிய விஷயங்கள் வேறு இல்லையா. சோ அதெல்லாம் நிகழும் என்பது அதாவது உண்டு. சோ ஏன்னா அந்த ஸ்தலங்கள் நாம கூட அந்த மாதிரி ஒரு பக்தி பாவம் அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில இருந்தா அதெல்லாமே எஸ்ன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலைகள் இருக்கும். ஏன்னா அது இயல்பா நடக்கக்கூடிய ஒன்று விஷயமாகவே அமையும். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா கலியினுடைய ஆதிக்கத்தினால சண்டை சச்சரவுகள் நிறைந்தது இல்லையா, கபடங்கள் நிறைந்தது இல்லையா. கபடம் என்றால் என்ன, அதாவது உள்ள ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடிய அத்தகைய காலகட்டங்கள் ஆக்சுவலி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதனால நம்ம ஏமாற்றக்கூடிய அந்த குவாலிட்டிஸ் தான் வந்து நிறைய இருக்குமே ஒழிய உண்மையா நிகழ்ந்ததை வந்து அவ்வாறே இருக்கும் என்று நம்பக்கூடிய அந்த ஒரு பக்குவம் என்பது நமக்கு இருக்காது. நம்ம பிரத்யக்ஷ பிரமாணம் அது அடைஞ்சா அது முடிஞ்சா ஹனுமான் பிரமாணம் நம்முடைய சிறிய அதாவது அறிவு கெட்டின அளவுக்கு என்ன புரிஞ்சுக்கிறோமோ இப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சுன்னு நாம அதை ஏத்துக்குவோம் இல்லையா. அதுதான் நமக்கு ஏத்துக்குமே ஒழிய அதை தவிர்த்து வேற எதுவுமே நம்ம ஒத்துக்க மாட்டோம்.
இந்த சப்த பிரமாணம் வழியா வரக்கூடியது வந்து நமக்கு ரிசீவ் பண்றது வந்து மிக மிக குறைவு. அதனாலதான் நம்ம எப்பவுமே ஒரு குரு பரம்பரா இல்லையா, பக்தி இதெல்லாமே வந்து அசோசியேஷன் சாது சங்கத்தோட இணைந்து கேட்கணும். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சாது சங்கத்தோட எந்த அளவுக்கு இணைந்து இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பக்தி மார்க்கம் என்பது நமக்கு பக்தியில வந்து முன்னேற்ற பாதை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப முக்கியம். மேலும் வந்து ஆன்மீகத்துல நம்மளால முன்னேறி போக முடியும். சாது சங்கம் இஸ் த மெயின் திங் ஆக்சுவலி. சோ ஸ்ரத்த இருந்து சாது சங்கம் இருந்தா பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி இதெல்லாம் தானா போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் நிஷ்டா, பிரேமா எல்லாமே வரும். சோ ஆனா முதல்ல அந்த சாது சங்கம் என்பது மிக மிக முக்கியம். அந்த இறந்த குழந்தைகள் எல்லாமே வந்து மேலும் வந்து தாயினுடைய அரவணைப்பு பிறகு அவங்க எல்லாருமே மேலுலகம் சென்றதாக சொல்லப்பட்டிருக்கு. அவங்க வந்து போனதையே தேவகி தாயார் வந்து ஆச்சரியப்பட்டு போனாங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து. சோ இறைவன் நினைத்தால் எதை வேணாலும் செய்ய முடியும் இல்லையா. ஒரு சுண்டு விரல்லையே வந்து அந்த கோவர்தனகிரி இல்லையா, அதுவும் இந்த கை சுண்டு விரல்ல கோவர்தனகிரியை தூக்கினவர். சோ நம்மளால இந்த சுண்டு விரல்ல ஒரே ஒரு பட்டாணியை கூட தூக்க முடியாது இல்லையா. ஒரே ஒரு சிறிய அது பாத்தீங்கன்னா பருப்பு கூட நம்ம தூக்கி நிறுத்த முடியாது இல்லையா. எவ்வளவு நேரம் வச்சுட்டு இருப்போம் நம்ம, 1 நிமிஷம் 2 நிமிஷம் கூட. சின்ன பருப்பு வச்சா கூட அது வந்து நிக்குமான்னு டவுட். சோ அதுதான் இந்த காலத்தினுடைய செயல்படும் தன்மை. ஆனால் பகவான் அதாவது அனைத்து காலங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர். அதாவது சர்வ வல்லமை, அதாவது எல்லா இடங்களிலும் வியாபித்து இருக்கக்கூடியவர் இல்லையா. சோ மேலும் வந்து சர்வ வல்லமை, ஆம்னிபொட்டன்ட், ஆம்னிசியன்ட், ஆம்னி பிரசன்ட். ஓகே, எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவர். ஓகே, காலங்களையும் அது மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்ட இதெல்லாமே வந்து நாம பகவானுடைய நிலையை வந்து நாம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ அவ்வாறு மாமுனிவர்களே அதாவது இதெல்லாம் வந்து சௌனக ரிஷி வந்து ரிஷிகள் தலைமையில இருக்கக்கூடிய ரிஷிமுனிகளுக்கு வந்து சூத கோஸ்வாமி சொல்ற. இதை வந்து சூத கோஸ்வாமி எங்க கேட்டார்? ஆக்சுவலி அவருடைய குருவா இருக்கக்கூடிய சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட இருந்து கேட்டார். பரிஷித் மகாராஜாவுக்கு எடுத்துரைக்கும் பொழுது அவர் கேட்டறிந்தார். அதை தான் இவர்களுக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார். சோ இதை யார் ஒருத்தர் கேட்கிறார்களோ இல்லையா, பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய லீலைகள், செயல்கள் இதெல்லாம் யார் வந்து கேட்கிறாங்களோ அவங்க வந்து பகவானுடைய தரிசனத்தை பெறுவதற்கு வந்து அவர்களுக்கு பிராப்தம் கிட்டும் அப்படிங்கிறது தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய. மற்றவர்களுக்கு கிருஷ்ண உணர்வை பெற்று மீண்டும் கடவுளுடன் சென்றடைவதற்கான தகுதி உடையவர்கள் ஆகிறார்கள். ஸோ குவாலிஃபைட் டு ரீச் டு த கோ பேக் டு காட்ஹெட். அந்த பாகவதம் இந்த 12 காண்டங்கள் யார் வாசிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா மோட்சகதி அடைகிறாங்க. அதனால நம்ம வந்து கண்டினியூஸா நீங்க எல்லாருமே வந்து படிச்சுட்டே வாங்க. ஒரு ரவுண்டாவது படிச்சு முடிச்சிருங்க நீங்க. ஓகே, புரியறதோ புரியலையோ பட் படிச்சுட்டு வந்துருங்க. ஓகே, ஸோ டோன்ட் லீவ். புரிஞ்சுட்டு படிக்கிறது கிளாஸ்ல கேட்டுட்டு புரிஞ்சுட்டு படிங்க. ஆனா ஜஸ்ட் லைக் தட் படிச்சுட்டே வாங்க. ஓகே, 10வது காண்டத்தை விட்டு மிச்ச எல்லா காண்டத்தையும் முடிக்க பாருங்க. ஏன்னா ஆல்ரெடி கிருஷ்ணா புக் நீங்க படிச்சிருக்கீங்க இல்லையா. இது 2வது ரவுண்ட் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுவே முடிக்க போற நிலைமையில இல்லையா. இப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து நாம 86 நெக்ஸ்ட் வீக் கூட நம்ம இதே மாதிரி முடிச்சிடலாம். ஓகே, இந்த 86வது அத்தியாயத்தை முடிச்சுட்டு 87 தான் நிறைய நாட்கள் ஆகும். ஒரு 4-5 வாரத்துக்கு மேலன்னா இழுக்கும். ஓகே, 87 அது ரொம்ப நாள் போகும். லீலாமத ஆரம்பிச்சுக்கலாம். ஜனவரியில தான் முடியும். ஜனவரியில தான் முடியும். இது பெரிய சாப்டர் 87. ஓகே, 100 பேஜ் இருக்கு. 100 பக்கம் இருக்கு வேதங்களுடைய. 100 பேஜ். அதாவது ரூபம் கொண்ட வேதங்கள் இல்லையா, பர்சானிஃபைடு வேதாஸ் புகழாரங்கள் படிக்கிறது இல்லையா. சிவபெருமான் விடுவிக்கப்படுகிறார், அது சின்னதுதான். அடுத்த காண்டம். இது ஒண்ணுதான் பெருசு மாதாஜி. ஆனா ரொம்ப அது நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அவ்வளவு இதா இருக்கும். பார்க்கலாம் பகவான் என்ன சொல்ல வைக்கிறாரோ அதை கண்டிப்பா கேட்கலாம் நம்ம. ஓகே, நாம நிமித்த மாத்திரம் நம்முடைய வேலையை செஞ்சுட்டு போகலாம். ஓகே, வாஞ்ச கல்பதாரூபியச்ச கிருபா சிந்துபியைவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவருந்து கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஸோ லீலாமிரதம் வந்து நாம இந்த கிருஷ்ணா புக் ரீடிங் முடிஞ்ச பிறகு லீலாமிரதம் கண்டினியூ பண்ணலாம். சரியா? அதன் பிறகு நம்ம சைத்தன்ய சரிதாமம்